ददाति स्वपदातिकं हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे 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 ஓகே ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் வேதங்களே சரியில்லை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொன்னது யாரு? புத்தர் ஆ புத்தர் வேதங்களையே இது பண்ணல மத்தாஜி. ஓகே ஏன் பண்ணாரு அந்த மாதிரி? ஏன் பண்ணாரு அது மாதிரி? ஏன்னா மிருக பலி அதுல பர்ஃபெக்ட் ஆன்சர். வேதங்களை தப்பா பரிந்தபடி மிருக பலி நரபலி லெவலுக்கு போனதால அவரு அதை பண்ணாரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்தது யாரு ஆர்டர்? சங்கராச்சாரியார். எவ்வளவு வருஷம் உயிரோட இருந்தார்? நான் 32 அவர் என்ன சொன்னாரு? அவர் என்ன பிலாசபி கொண்டு வந்தாரு? அத்வைத்தம் அண்ணா என்ன? அதாவது ரெண்டுல ஒண்ணு. நானும் கிருஷ்ணனும் இன்னைக்கு நான் விழுந்த நிலைமையில இருக்கேன். நான் நல்லது பண்ணினா முக்தி பெற்ற நேல். ஆண்டவனே அந்த நிலைமையில இருக்காங்கன்னா ஆண்டவன் எப்படிப்பா இருப்பான்னா மாயான்றதே பொய் அப்படின்றாங்க. ஆனா மாயான்றது அப்பியர்ஸ் ஃபேக்சுவல் தான், ரியல் தான். அது இல்லாம இல்ல அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அப்புறமா ஆப்வியஸ்லி ராமானுஜா மாதவாச்சாரியா எல்லாம் வராரு. இப்ப மாதவாச்சாரியா பத்தி படிக்க போறோம். இதுக்கு நம்மளுக்கு என்ன கனெக்ஷன் மாதவாச்சாரியாக்கும் நம்மளுக்கும்? நம்ம அந்த அவருடைய இதுலதான் இருக்கும், சம்பிரதாயத்துல இருக்கும். வெரி வெரி நைஸ். அந்த பரம்பரையில இருக்கிறதால நம்மளோட குரு ரைட் மாதவாச்சாரியா அந்த பரம்பரை ரைட். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஹரே கிருஷ்ண. மாதவ படிங்க. பட் எல்லாரும் ஒரு பேரா எடுத்துக்கோங்க. ஏன்னா மாதவாச்சாரிய பத்தி தெரியணும். எல்லாருமே படிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடைக்கணும். ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. நான் டிரான்ஸ்லேஷன் படிக்கிறேன். பர்பெக்ட் எல்லாரும் ஒரு பேரா. மாதவ சின்ன பர்பெக்ட் சின்ன பேரா வந்தா 2 பேரா, 2 பேரா. ஹரே கிருஷ்ணா. माधवाचार्य स्थाने आयला यान तत्ववादी उदुपी ते कृष्ण देखी ताहा हाइल प्रेमोन नामादी. Sri Krishna Chaitanya arrived at Udupi, the place of Madhavacharya, where the philosophers known as Tattvavadis resided. There he saw deity of Lord Krishna and became mad with ecstasy. மறுபடியும் தமிழ்ல சொல்லிட்டு நான் பர்பெக்ட் போங்க மாதிரி. ஹரே கிருஷ்ணா. மத்வாச்சார்ய स्थाने आयला ஜாகா தத்வவாதி உடுப்பி தே கிருஷ்ண தேஹி தாகா கைல பிரேமோன்மாதி. அடுத்ததாக சைத்தன்ய மகாபிரபு மத்வாச்சாரியாரின் இடமான உடுப்பியை வந்தடைந்தார். அங்கே தத்துவவாதிகள் என்று அறியப்படும் அறிஞர்கள் வாழ்ந்து வந்தனர். மகாபிரபு பகவான் கிருஷ்ணரின் விக்கிரகத்தை தரிசித்து பரவசத்தில் பைத்தியமானார். பொருளுரை. ஸ்ரீபாத மத்வாச்சாரியர் தென்னிந்தியாவின் தென்கனரா மாவட்டத்தில் சகயாத்திரிக்கு மேற்கில் அமைந்துள்ள உடுப்பிக்கு அருகில் பிறந்தார். தென்கனரா மாவட்டத்தின் தலைநகரான மங்களூருக்கு வடக்கில் அமைந்துள்ள உடுப்பி கிராமத்திற்கு அருகில் உள்ள பாஜகா கஷேத்திரம் எனப்படும் இடத்தில் மத்வாச்சாரியார் பிறந்தார். அங்கே அவர் சிவாலி பிராமண வம்சத்தில் மத்திய கேக பட்டரின் மகனாக 1040 சகாப்த ஆண்டில், அதாவது கிபி 1118 பிறந்தார். சிலரது அபிப்பிராயத்தின்படி அவர் 1160 சகாப்த ஆண்டில், அதாவது கிபி 1238 பிறந்தார். மத்வாச்சாரியார்
தமது பால்ய பருவத்தில் வாசுதேவர் என்ற பெயரில் அறியப்பட்டார். அவரை சூழ்ந்த சில அற்புதமான கதைகள் உள்ளன. ஒருமுறை அவரது தந்தை நிறைய கடன்களை சேர்த்து வைத்திருந்த போது மத்வாச்சாரியார் புளியங்கொட்டைகளை உண்மையான நாணயங்களாக மாற்றி அக்கடனை தீர்த்தார் என்று கூறப்படுகிறது. 5 வயதில் அவருக்கு பூணூல் அணிவிக்கப்பட்டது. மணிமான் என்ற அசுரன் ஒருவன் அவரது இல்லத்திற்கு அருகில் பாம்பின் வடிவத்தில் வாழ்ந்து வந்தான். 5 வயதில் மத்வாச்சாரியார் தமது இடது பாகத்தின் பெருவிரலை கொண்டு அவனை கொன்றார். அவரது அன்னை அவரை தேடும்போது அவர் ஒரே தாவலில் அவர் அவளுக்கு முன்பாக தோன்றுவார். அவர் தமது பால்ய பருவத்திலேயே மிகச்சிறந்த பண்டிதராக இருந்தார். அவர் தந்தை ஒப்புக்கொள்ளாத போதிலும் 12 வயதில் சந்நியாசம் ஏற்றார். அச்சுத பிரேஷரிடமிருந்து சந்நியாசம் பெற்ற போது அவர் பூர்ண பிரஜை தீர்த்தர் என்ற பெயரை பெற்றார். இந்தியா முழுவதும் பயணம் செய்த பின்னர் இறுதியாக அவர் சிருங்கேரி மடத்தின் சிறப்பு வாய்ந்த தலைவரான வித்யாசங்கருடன் சாஸ்திரவாதத்தில் ஈடுபட்டார். மத்வாச்சாரியாரால் வித்யாசங்கரர் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டார். சத்திய தீர்த்தத்துடன் இணைந்து மத்வாச்சாரியார் ஆசிரமத்திற்கு சென்றார். அங்குதான் அவர் வியாசதேவரை சந்தித்து பகவத்கீதைக்கான தமது விளக்க உரையினை அவருக்கு விளக்கினார். இவ்வாறாக வியாசதேவரின் முன்பாக படித்ததால் அவர் பெரும் பண்டிதர் ஆனார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அப்புறமா நெக்ஸ்ட் பர்சன் எடுங்க. நோ ப்ராப்ளம். கலாவதி மாதாஜி, அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி முடிங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மத்வாச்சாரியார் பிறக்கறச்சே 5 வயசுலயே அவர் பூணூல் ஃபங்க்ஷன் எடுத்துட்டாரு. 12 வயசுல அப்பாக்கு விருப்பம் இல்லைன்னாலும் அவர் சன்னியாசம் எடுத்தாருன்னு. இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் இவர் பேரு எனக்கு கூட இப்பதான் தெரியும், வாசுதேவா, சின்னப்பமே. அண்ட் அதுக்கப்புறம் அவர் இனிஷியேட்டட் நேம் பூர்ண பிரஜா தீர்த்தா அப்படின்ற பேரு அவருக்கு வந்துச்சு. பூர்ண பிரஜா தீர்த்தா அப்படின்னு. அவர் யார்கிட்ட சன்னியாசம் எடுப்பாருன்னா அச்சுத பிரேக்ஷா அப்படின்றவர்கிட்ட. நம்ம ஆல்ரெடி படிச்சோம் சிங்கேரி மட், ரைட்? அங்க சிங்கேரி மட்ல யார் இருப்பாங்க? சிங்கேரி மட்ல சங்கராச்சாரியாவோட சேனல், ரைட்? அவங்களோட கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. அவங்க எல்லாம் இருக்கிறதுல அங்க போயிட்டு அவர் அங்க இருந்த ஒருத்தர் வித்யாசங்கரான்றவரை கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா ஃபெயில் பண்ண வச்சார் அவரோட பேச்சு சாம்பத்துல. அதுக்கப்புறம் சத்ய தீர்த்தா என்றவரோட மாதவாச்சாரியா பத்ரிகா ஆசிரமம் போறாரு. பத்ரிகா ஆசிரமத்துல யார் இருக்கார்? நரநாராயணர். ரைட். நரநாராயணருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த நாராயணருக்கு இன்னொரு பேர் என்ன? ஹரிபோல். வெரி நைஸ். பத்ரி நாராயணன். சின்ன சிம்பிளா கேட்டாலாம் நீங்க ரொம்ப திங்க் பண்றீங்க. பத்ரி நாராயணன் தப்பா சொல்லி இல்ல, பத்ரியில இருக்கிறது பத்ரி நாராயணன். சோ அங்க அவர் என்னன்னா வியாசதேவ், அதாவது ஆக்சுவல் இவர் பேரு வாசுதேவா. இவர் நம்ம வியாசரை மீட் பண்ணிட்டு பகவத்கீதா அவரோட கமெண்ட்ரி சொன்ன உடனே அவர் கிரேட் ஸ்காலர் ஆனாரு. ஏன்னா வியாசர் முன்னாடி சொன்னா எந்த லெவலுக்கு அசோசியேஷன் அப்படி தெரியும். மதவாச்சாரியான்றவரு யாரோட அம்சம்? அனுமான். எக்ஸலண்ட். அனுமானோட அம்சம். 5 வயசுலயே டபக்குன்னு அவர் அப்பியர் ஆறாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு அம்மா கூப்பிடுறச்செல்லாம் குதிப்பாரு. பாம்பு அவருக்கு முன்னாடி ஒரு காலையே அழிச்சிடுறாருன்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கோயில கூட ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ஆமா, இந்த கோயில் நாங்க எல்லாம் போய் பார்த்தோம். ஞாபகம் இருக்குங்களா எல்லாருக்கும்? போயிட்டு வந்த 2 தடவை போயிருக்கோம். நான் ஒரு தடவை, NND பிரபு, நம்பலாம். இந்த தடவை டைம் கிடைச்சிச்சுன்னா நம்ம போலாம். அண்ட் ஒரு ரிக்வெஸ்ட், மல்லிகா மாதாஜி, நீங்க டீச் பண்றீங்கல்ல 18 days, அந்த குரூப்ல எல்லாம் கொஞ்சம் இந்த சைத்தன்யா சரிதாமிருதா பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. சோ தட் எல்லாருமே ஜாயின் ஆகலாம். அதுக்கு தான் சொல்றேன். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்தாங்க செகண்ட் பேரா படிங்களேன் கலாவதி மாதாஜி. பத்ரிகாசிரமத்திலிருந்து ஆனந்த மடத்திற்கு வந்த நேரத்தில் மத்வாச்சாரியார் பகவத்கீதைக்கான விளக்க உரையை முடித்திருந்தார். அவரது தோழர் சத்திய தீர்த்தர்
முழு விளக்க உரையும் எழுதி வைத்தார். மத்வாச்சாரியார் பத்ரிகாசிரமத்திலிருந்து திரும்பியதும் கோதாவரி நதிக்கரையில் உள்ள கஞ்சாமாவுக்கு சென்றார். அங்கு அவர் சோபனப்பட்டா மற்றும் சுவாமி சாஸ்திரி என்ற 2 கற்றறிந்த அறிஞர்களை சந்தித்தார். பின்னர் இந்த அறிஞர்கள் மத்வாச்சாரியாரின் சீட பரம்பரையில் பத்மநாப தீர்த்தம் மற்றும் நரஹரி தீர்த்தர் என்று அறியப்பட்டனர். அவர் உடுப்பிக்கு திரும்பிய போது அவர் சில சமயங்களில் கடலில் குளிப்பார். அத்தகைய சந்தர்ப்பத்தில் அவர் 5 அத்தியாயங்களில் ஒரு பிரார்த்தனையை இயற்றினார். ஒருமுறை கடலோரத்தில் அமர்ந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி தியானம் செய்து கொண்டிருந்த போது துவாரகைக்கு செல்லும் பொருட்கள் அடங்கிய ஒரு பெரிய படகு ஆபத்தில் இருப்பதை கண்டார். படகு கரையை நெருங்க சில அறிகுறிகளை காட்டினார். அது காப்பாற்றப்பட்டது. படகின் உரிமையாளர்கள் அவருக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்பினர். அந்த நேரத்தில் மத்வாச்சாரியா சில கோபி சந்தனத்தை எடுத்துக்கொள்ள ஒப்புக்கொண்டார். அவருக்கு ஒரு பெரிய கோபி சந்தன கட்டி கிடைத்தது. அது அவரிடம் கொண்டு வரப்பட்ட போது அது உடைந்து பகவான் கிருஷ்ணரின் ஒரு பெரிய சிலையை வெளிப்படுத்தியது. தெய்வத்தின் ஒரு கையில் ஒரு குச்சியும் மறு கையில் உணவு கட்டியும் இருந்தது. இந்த வழியில் மத்வாச்சாரியார் கிருஷ்ணரின் சிலையை பெற்றவுடன் அவர் ஒரு பிரார்த்தனையை இயற்றினார். தெய்வம் மிகவும் கனமாக இருந்ததால் 30 பேர் கூட அதை தூக்க முடியவில்லை. ஆனாலும் மத்வாச்சாரியார் இந்த சிலையை உடுப்பிக்கு நேரில் கொண்டு வந்தார். மத்வாச்சாரியாரின் 8 சந்நியாச சீடர்கள் அவரது 8 மடங்களின் இயக்குநர்களாக ஆனார்கள். மத்வாச்சாரியர் நிறுவிய திட்டங்களின்படி உடுப்பியில் கிருஷ்ணர் வழிபாடு இன்னும் நடந்து வருகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ இது இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். பத்ரிகா ஆசிரத்துல இருந்து இது தெரியாது. அனந்த மட்டுக்கு வரக்குள்ளேயே அவர் அந்த பகவத்கீதாவோட கமெண்ட்ரி ஃபுல்லா எழுதிட்டாரு. ரைட். அப்ப அவர் திரும்ப வரச்சே பத்ரிகா ஆசிரத் அவர் என்னன்னா அவர் தேங்க்ஸ்மா. ஹரே கிருஷ்ணா. கஞ்சமா அப்படின்ற கோதாவரி ஆறு கிட்ட இருக்காங்க. அப்ப 2 பேர் சோபனா பட்டா அண்ட் சுவாமி சாஸ்திரி என்றா அவரோட பிரைம் சிஷ்யாக்கள் ஆடுறாங்க. பத்மநாபா தீர்த்தா அண்ட் நரஹரி தீர்த்தான்ற 2 பேர். தீர்த்தான்றது அவங்களோட சர்நேம். லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். சைத்தன்யா சர்நேம், சுவாமி சர்நேம், பரமஹம்சா, அந்த மாதிரிலாம் ஒரு பேரு. அப்போ உடுப்பிக்கு அவர் வந்த உடனே அவர் என்னன்னா ஒரு 5 சாப்டர்ஸ் அவர் கம்போஸ் பண்றாரு. ரைட். அந்த டைமா பார்த்து அங்க துவாரகால இருந்து வர படகு அந்த போட் உள்ள போயிடுது. இவர் அந்த என்னன்னா இந்த அவர் கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டு இருக்கச்சே இதெல்லாம் கண்ணு முன்னாடி நடக்குது. அந்த டைம் இவர் அந்த அந்த காப்பாத்தினதால, ஏன்னா அவர் தான் சொல்றாரு இப்படி வர்றது காப்பாத்துறாரு. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க ஒரு கிஃப்டா அவங்களுக்கு கோபி சந்த் கொடுக்குறாங்க. ரைட். நம்ம யூஸ் பண்ற அந்த கோபி சந்த், அந்த சந்தனத்துக்குள்ள இருந்தவர் தான் ஒரு கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் பேர் என்ன? உடுப்பி கிருஷ்ணர். எக்ஸலென்ட். அவர் தான் உடுப்பி கிருஷ்ணர். அந்த 30 பேரால கூட தூக்க முடியல. ஆனா மதவாச்சாரியா ரொம்ப ஈஸியா தூக்குறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? பலத்தால பண்ண முடியாததை மனசால பண்ணலாம் அப்படின்னு. 8 சிஷ்யர்கள் மாதவாச்சாரியா சன்னியாசிகள் அவர் சொன்னபடி இந்த டேட்டிக்கு வழிபாடை பூஜை பண்றாங்க. நம்ம உடுப்பி கிருஷ்ணன் பார்த்தப்போ நம்மளுக்கு தெரியும்ன்றத பார்க்கலாம். பத்மா மாதாஜி 2 பேரா ஃபர்ஸ்ட் அண்ட் 2. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. கழித்தே மத்வாச்சாரியார் 2வது முறையாக பத்ரிகாசிரமத்திற்கு யாத்திரை மேற்கொண்டார். அவர் மகாராஷ்டிரம் வழியாக சென்ற போது உள்ளூர் மன்னன் மக்களின் நன்மைக்காக ஒரு பெரிய குளத்தை வெட்டி கொண்டிருந்தான். மத்வாச்சாரியார் அப்பகுதியை தமது சீடர்களுடன் கடந்து சென்றதால் அவரும் குளம் வெட்டுவதற்கு உதவ நேர்ந்தது. ஆயினும் குறுகிய நோக்கத்தில் மன்னரை சந்தித்த மத்வாச்சாரியார் அவரை அப்பணியில் ஈடுபடுத்தி விட்டு தமது சீடர்களுடன் புறப்பட்டார். கங்க பிரதேசம் என்று அறியப்படும் பகுதியில் அடிக்கடி இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் சண்டைகள் ஏற்படுவது உண்டு. இந்துக்கள் நதியின் ஒரு கரையிலும் முஸ்லிம்கள் அதன் மறுகரையிலும் வாழ்ந்து வந்தனர். மத்வாச்சாரியார் அப்பகுதியை அடைந்த போது சமூக பிரச்சனையின் காரணத்தினால் நதியை கடப்பதற்கு படகுகள் ஏதும் இருக்கவில்லை. மறுக்கரையில் இருந்த முஸ்லிம் காவலாளிகள் பயணிகள் யாரையும் நதியை கடந்து செல்வதற்கு அனுமதிக்காமல் இருந்தனர். ஆயினும் மத்வாச்சாரியார் அந்த காவலர்களை பொருட்படுத்தாமல் எப்படியோ நதியை கடந்து மறுகரையை அடைந்தார். அப்போது அந்த காவலாளிகள் அவரை மன்னனிடம் அழைத்து சென்றனர். அந்த முஸ்லிம் மன்னனோ
அவரால் திருப்தியுற்று அவருக்கென்று ஒரு ராஜ்யத்தையும் சிறிது பணத்தையும் வழங்க விரும்பினான். ஆனால் மத்வாச்சாரியார் அவற்றை மறுத்துவிட்டார். பாதையில் பயணித்த போது ஒரு முறை கொள்ளையர்கள் சிலர் அவரை தாக்கினர். ஆனால் அவர் தமது உடல் பலத்தினால் அவர்கள் அனைவரையும் கொன்றார். மற்றொரு முறை அவருடன் துணையாக பயணம் செய்த சத்திய தீர்த்தரை ஒரு புலி தாக்கியது. அப்போது மத்வாச்சாரியார் தமது பெரும் பலத்தினால் அவர்கள் இருவரையும் பிரித்தார். வியாசதேவரை சந்தித்த போது அவரிடமிருந்து அஷ்டமூர்த்தி என்று அறியப்படும் சாலக்கிராம சிலாவினை மத்வாச்சாரியார் பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் அவர் மகாபாரதத்தை சுருக்கமாக எழுதினார். மாதவாச்சாரியா சின்னப்ப பேர் என்ன? வாசுதேவர் மாதாஜி. வாசுதேவர். சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து மறுபடியும் 2வது தடவை பக்திகா ஆசிரமம் பண்றச்சே அவர் என்ன ஆகுது, அவரோட டிசைபிள்ஸ் இந்த பாருச்சே அவர் ராஜாவை பாக்குறாரு. ரைட், அவர் பார்த்த உடனே அவர் வந்து அந்த ராஜாவை வந்து அந்த அந்த வேலையெல்லாம் பண்ண சொல்லி அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டுறாரு. அப்போ நிறைய ஹிந்து முஸ்லிம் டென்ஷன்ல ஓடிட்டு இருக்கு. அப்போ வந்து ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ் இருக்கிறதால ஹிந்துஸை வந்து கிராஸ் பண்ண விடல பாலம். ஆனாலும் மத்வாச்சாரியா அதை பத்தி எல்லாம் பொருட்படுத்தாம கிராஸ் பண்ணதால சோல்ஜர்ஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாரு. ஆனா ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு பணம் கொடுத்தா அவர் எந்த விதத்திலயும் கவலைப்படல. எதுக்கு அவர் அப்பா 5 வயசுல இருக்கச்சே கடனை வந்து அந்த என்ன சொல்லுவீங்க புலிக்கோட்டையே பணக்கோட்டையை ஆக்கிட்டாரு. சோ அப்ப வந்து இது எந்த லெவலுக்கு அப்படின்னு சொல்றான். அதனால நடக்கறச்சே கூட ஒரு தடவை டெக்காய்ட்ஸ் எல்லாம் வந்து பண்றச்சே அவர் உடம்புனால அவங்க எல்லாரையும் அழிச்சிட்டாரு. அவ்வளவு ஸ்ட்ராங் அவரு. அனுமான் கிட்ட யார் போக முடியும்? அப்படியே இருக்கச்சே ஒரு தடவை அவர் சத்திய தீர்த்தா இருக்கச்சே ஒரு புலி அட்டாக் பண்ணுச்சு. அப்பவும் அத அவங்கள காப்பாத்திட்டு அவர் வந்து மறுபடியும் வியாசரை மீட் பண்றாரு. அப்போ ஷாலிகிராம் ஷீலா அவர் கொடுத்தாரு. அந்த ஷாலிகிராம் ஷீலா பேர் வந்து அஷ்டமூர்த்தி அப்படின்னு. ரைட், இது வந்து மகாபாரதத்துல டீடைலா இருக்குன்றது. நெக்ஸ்ட் வந்து ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும். அதுக்கு அடுத்த பேரா புஷ்பா மாதாஜி படிங்க மாதாஜி. கிருஷ்ணமத பகவானின் மீதான மத்வாச்சாரியாரின் பக்தியும் அவரது பாண்டித்துவமும் இந்தியா முழுவதும் அறியப்பட்டது. இதன் விளைவாக சங்கராச்சாரியார் நிறுவப்பட்டிருந்த சிருங்கேரி மடத்தின் உரிமையாளர்கள் சற்று கலக்கமுற்றனர். சங்கராச்சாரியர் பின்பற்றியவர்கள் மத்வாச்சாரியாரின் எழுச்சியை கண்டு அச்சத்துடன் இருந்தனர். அதனால் அவர்கள் பல்வேறு வழிகளில் மத்வாச்சாரியாரின் சீடர்களை சீண்ட மத்வாச்சாரியார் சீட பரம்பரை வேத கொள்கைகளின் வழியில் இல்லை என்று நிரூபிப்பதற்கு கூட சில முயற்சிகள் நடைபெற்றன. சங்கராச்சாரியாரின் மாயாவாத பள்ளியை சார்ந்த புண்டரீகபுரி என்பவர் சாஸ்திரங்களை விவாதிப்பதற்காக மத்வாச்சாரியிடம் வந்தார். மத்வாச்சாரியாரின் எல்லா நூல்களும் பறிக்கப்பட்டன என்றும் ஆயினும் கும்மல தேசத்தின் ஆண்டு வந்த மன்னர் ஜெயசிம்மரின் உதவியால் அவை மீண்டும் கண்டெடுக்கப்பட்டன என்றும் கூறப்படுகிறது. புண்டரீகபுரியுடன் விவாதத்தில் மத்வாச்சாரியார் அவரை தோற்கடித்தார். விஷ்ணுமங்கலம் என்ற ஊரில் வசித்து வந்த திரிவிக்ரமாச்சாரியாரிடம் என்னும் மாமனிதன் மத்வாச்சாரியாரின் சீடரானார். காலப்போக்கில் அவரது மகன் நாராயணதாசராக ஆனார். அவரே ஸ்ரீமத்வ விஜயம் என்னும் நூலை தொகுத்தவர். திரிவிக்ரமாச்சாரியாரின் மரணத்திற்கு பின்னர் நாராயணாச்சாரியரின் இளைய சகோதரர் சந்நியாசம் ஏற்று பிற்காலத்தில் விஷ்ணு தீர்த்தர் என்று அறியப்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ என்னன்னா சிங்கேரி மட்டும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. ஏன்னா இவர் மத்வாச்சாரியா வந்துட்டாரு. இவரோ பவர்ஃபுல்லா இருக்கிறதால இவர் என்ன ஆகிறாரு அப்படின்னா, இப்போ இவரோட பரம்பரா சிஸ்டம்ல இவர் இல்ல, இவரது வேதங்கள் சரியா இல்ல அப்படின்னு சொல்லி புண்டரிகா பூரி அப்படின்றவரு சங்கராச்சாரியாவோட சிஷ்யர் வந்து ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. அதனால ப்ரூவ் பண்ணணும்னா நேர் வழியா போகணும், அது முடியாது. அதனால என்ன பண்றாரு, அவர் புக்கெல்லாம் திருடிடுவாங்க. நினைச்சுப்பாங்க இப்போ நம்ம பிரேமா மாதாஜி புக்கெல்லாம் நம்ம அவர் வீட்டுக்கு போய் திருடிட்டோம்னா பிரேமா மாதாஜி என்ன பண்ணுவாங்க, அவ்வளவுதான் குய்யோ முய்யோதா. கரெக்டா மாதாஜி? சோ இவர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து ஜெயசிம்மா அப்படின்ற கும்ல ராஜா மூலமா அந்த புத்தகங்கள் எல்லாம் எடுத்துட்டாங்க. அது புக்கு இருக்கோ இல்லையோ மத்வாச்சாரியாவோட மெமரி என்னன்னா நம்ம கலியுக மெமரி இல்லாம ரொம்ப ஸ்ட்ராங். அதனால அவர் மறக்கவே மாட்டாரு. கலியுகத்துல பிறந்திருந்தாலும் அவர் ஒரு தடவை படிச்சா இவங்கெல்லாம் அந்த மாதிரி டைப் இல்லையா, அவரை வந்து ஒரு செகண்ட்ல டிஃபீட் பண்ணிட்டாரு. அப்போ திரிவிக்ரமாச்சாரியா என்றவர் வந்து விஷ்ணு மங்களான்ற இடத்துல இருக்கிறவர் வந்து மத்வாச்சாரியாவோட அவர் கீழே இருக்கிறவர்.
அவர் இறந்த அப்புறம் அவரோட பிரதர் வந்து நாராயணாச்சாரியா சன்னியாசம் எடுத்துக்கிட்டாரு. அண்ட் அவர் பேரு விஷ்ணு தீர்த்தா. ஸோ பேசிக்கலி 2 பேரு. திருவிகா ஆச்சாரியா, விஷ்ணு மங்களான்ற சாரி அவர் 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 ஒருத்தர், இன்னொரு வந்து நாராயணாச்சாரியா. இவங்க 2 பிரதர்ஸுமே சன்னியாசி ஆயிடுறாங்க. திருவிகாச்சாரியாவோட பையன் யங்கர் பிரதர் ஆஃப் சாரி திருவிகாச்சாரியாவோட பிரதர் இல்ல, அவரோட மகன் நாராயணாச்சாரியா. நாராயணாச்சாரியாவோட யங்கர் பிரதர் வந்து அவரும் சன்னியாசி எடுக்கிறார். அவர் பேரும் விஷ்ணு தீர்த்தா. ஸோ பேசிக்லி ஏன் நாராயணாச்சாரியா ஹைலைட் பண்றாங்கன்னா, அவர் தான் வந்து மதவா விஜயா அப்படின்ற புத்தகத்தை எழுதினார். ஸோ திரிவிக்ரமாச்சாரியாவோட மகனான நாராயணாச்சாரியா அவரோட 2 பசங்களுமே சன்னியாசி எடுக்கிறாங்க. நாராயணாச்சாரியா வந்து மாதவா விஜயா அப்படின்ற புக்கை எழுதுறாரு அப்படின்னு. அடுத்த பேரா புஷ்ப மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி படிங்க. பூர்ணா பிரஞ்சர் என்ற பெயரிலும் அழைக்கப்பட்ட மத்வாச்சாரியாரின் உடல் பலத்திற்கு எல்லையே இல்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். கடஞ்சரி என்ற புகழ்பெற்ற மனிதன் 30 பேரின் பலத்தை கொண்டவனாக அறியப்பட்டிருந்தான். மத்வாச்சாரியர் தமது பாதத்தின் பெருவிரலை தரையில் வைத்து அதனை தரையிலிருந்து அகற்றும்படி அவனிடம் சவால் விடுத்தார். ஆனால் எவ்வளவோ முயன்றும் கூட அந்த மாபெரும் பலசாலையினால் அதை செய்ய இயலவில்லை. சில மத்வாச்சாரியர் ஜதரேய உபனிஷத்துக்கு விளக்க உரை எழுதுகையில் இந்த ஜட உலகிலிருந்து தமது 80வது வயதில் மறைந்தார். மத்வாச்சாரியாரை பற்றிய தகவல்களை மேலும் பெற நாராயணாச்சாரியாரால் எழுதப்பட்ட மத்வ விஜய என்னும் நூலை படிக்க வேண்டும். மாத்வ சம்பிரதாயத்தின் ஆச்சாரியர்கள் உடுப்பியினை தங்களது தலைமையாக நிறுவினர். அவர்கள் மூல மடம் உத்தராதி மடம் என்று அறியப்பட்டது. மத்வாச்சாரிய சம்பிரதாயத்தில் உடுப்பியில் காணப்படும் 8 மடங்களுடைய தலைவர்களின் பட்டியல் பின்வருமாறு கொடுக்கப்படுகிறது. விஷ்ணு தீர்த்தர், சேத்தோ மடம், ஜனார்த்தன தீர்த்தர், கிருஷ்ணாபுர மடம், வாமன தீர்த்தர், கன்னியூர் மடம், நரசிம்ம தீர்த்தர், அத்தமார் மடம், உபேந்திர தீர்த்தர், புத்திகே மடம், ராம தீர்த்தர், சீரூர் மடம், ரிஷிகேஷ தீர்த்தர், பலிமார் மடம், அக்ஷோப்பிய தீர்த்தர், பேஜவார் மடம். மத்வாச்சாரியர் சம்பிரதாயத்தில் உள்ள உத்தராதி மடத்தின் சீட பரம்பரை பின்வருமாறு கொடுக்கப்படுகிறது. ஆச்சாரியர்கள் பிறந்த ஆண்டுகள் அனைத்தும் சகாப்த ஆண்டின்படி கொடுக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்துவ ஆண்டுகளை பெறுவதற்கு 78 ஆண்டுகளை சேர்க்க வேண்டும். 1. அம்ச பரமாத்மா, சதுர்முக பிரம்மா, சனாகதி, துர்வாசர், ஞானநிதி, கருட வாகனர், கைவல்ய தீர்த்தர், ஞானேஷ தீர்த்தர், பரதீர்த்தர், சத்யபிரஞ்ச பிரங்க தீர்த்தர், பிரஞ தீர்த்தர், அச்சுத பிரேக்ஷாச்சாரிய தீர்த்தர், ஸ்ரீ மத்வாச்சாரியர் 1040 சகா, பத்மநாபர் 1120, நரஹரி 1127, மாதவர் 1136 மற்றும் அக்ஷோப்பியர் 1159, ஜெயதீர்த்தர் 1167, வித்யாதிராஜர் 1190, கவீந்திரர் 1255, வாகீஷர் 1261, ராமச்சந்திரர் 1269, வித்யாநிதி 1298, ஸ்ரீ ரகுநாதர் 1366, ரகுவரியர் சைத்தன்ய பிரபுவுடன் பேசியவர் 1424, ரகுத்தமர் 1471, வேதவியாசர் 1517, வித்யாதீஷர் 1541, வேதநிதி 1553, சத்யவிரதர் 1557, சத்யநிதி 1560, சத்யநாதர் 1582, சத்யாபினவர் 1595, சத்யபூர்ணர் 1628, சத்ய விஜயர் 1648, சத்யபிரியர் 1659, சத்யபோதர் 1666, சத்யசந்தர் 1705, சத்யவரர் 1716, சத்ய தர்மர்
1719, சத்ய சங்கல்பர் 1752, சத்ய சந்துஷ்டர் 1763, சத்ய பராயணர் 1763, சத்யாகாமர் 1785, சத்யேஷ்டர் 1793, சத்ய பராக்கிரமர் 1794, சத்ய வீரர் 1801, சத்யதீர தீர்த்தர் 1808. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இவங்க எல்லாம் அவங்களோட பரம்பரையை கூப்பிடுறாங்க அப்படின்னு. மல்லிகா மாதாஜி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ண இது மாதாஜி. ஒண்ணுதான். மாதாஜி யாராவது படிக்கட்டும் மாதாஜி, கொஞ்சம் எனக்கு சளி பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே. புஷ்பா ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இல்ல யார் ரெடியா இருக்கீங்களோ கொஞ்சம் படிங்க. தான். ஹரே கிருஷ்ண கொஞ்சம் தான் மாதாஜி. மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. 16வது ஆச்சாரியருக்கு வித்யாதிராஜ தீர்த்தருக்கு பின்னர் மற்றொரு சீட பரம்பரையும் உள்ளது. ராஜேந்திர தீர்த்தர் 1254, விஜயத்வஜர், புருஷோத்தமர், சுப்பிரமணியர் மற்றும் வியாசராயர் 1470 to 1520. 19வது ஆச்சாரியரான ராமச்சந்திர தீர்த்தருக்கு மற்றொரு சீட பரம்பரை உள்ளது. விவேந்திரர் 1218, ஜிதாமித்ரர் 1348, ரகுநந்தனர், சுரேந்திரர், விஜேந்திரர், சுதீந்திரர் மற்றும் ராகவேந்திர தீர்த்தர் 1545. இன்றைய நாளில் உடுப்பி மடத்தில் 14 மத்வ தீர்த்த சன்னியாசிகள் உள்ளனர். முன்னரே குறிப்பிட்டபடி உடுப்பியானது தென் கனரா பகுதியின் கடலின் அருகே மங்களூரிலிருந்து வடக்கே சுமார் 36 மைல் தொலைவில் அடைந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு இதோட இந்த பொருளுரையில் உள்ள இது விட்டுட்டீங்க. தென் கனரா கையேட்டிலும் பம்பாய் அர்ச்சிதழிலும் இருந்து எடுக்கப்பட்டவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பேப்பர்ல இருந்து எடுத்தது. உடுப்பி மனாஸ்ட்ரி அங்க கிரியேட் பண்ணாரு. 14 மாதவா தீர்த்த சன்னியாசிஸ் அங்க இருக்காங்க. சோ உடுப்பி இப்போ கூட பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் போயிருக்கோம். மங்களூர் கிட்ட. அது வந்து அவ்வளோ ஃபேமஸ் எதுக்கு அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஸோ இதோட நம்ம நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ட கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய்.